வணக்கம், வெல்கம் டு அவர் பிசிபிஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் மீல் மேக்கர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஒரு கப்பில் எண்ணெய், நெய் ரெண்டுத்தையும் கலந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் தனியாத்தூள், சில்லி பவுடர், கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு, சோம்பு, ஹோல் கரம் மசாலா. நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை ½ அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். மீல் மேக்கர், 2 தக்காளி, கொத்தமல்லி, புதினா, 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுதான் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடாச்சு. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டோம். அதில் இப்போ நம்ம கலந்து எடுத்து வச்சுட்டுருக்கிற எண்ணெயும் நெய்யும் இதில் விட்டுக்கலாம். எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஹோல் கரம் மசாலாவெலாம் இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் வெடிச்சதும் இதில் ஹோல் கரம் மசாலா, 2 பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், அன்னாசி முக்கு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருந்ததும் இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கணும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கிட்டாச்சு. இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை கொஞ்சம் அடங்கினதும் இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, வெங்காயம் ரெண்டும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் கொஞ்சம் இது ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது பாருங்கள், ஒன்று போல் மேஷ் எடுத்து இதில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் சில்லி பவுடர், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்ந்து கொஞ்சம் லைட்டாக பொடி வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் அந்த ரா ஸ்மெல்லாம் போனதும் இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். நான் மீல் மேக்கரை 15 மினிட்ஸ் முன்னாடியே கொஞ்சம் நல்லா சூடான வெந்நீரில் இது ஒரு 15 மினிட்ஸ் போட்டு நல்லா சாஃப்ட் ஆனதும் இதை நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். மீல் மேக்கரில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, இருந்ததுன்னா அதில் மசாலாஸ்லாம் கொஞ்சம் இறங்காது. இப்போ நம்ம அதில் புதினா, கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அதில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் அது இதில் சேர்த்துக்கலாம். நான் 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். இது 3 பேர் சாப்பிட்லாம். கொஞ்சம் அரிசி உடையாமல் லைட்டாக கிண்டி விடுங்க. இது கொஞ்சம் நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுனதும் நான் கெட்டையில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் வச்சுட்டுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்க போகிறேன். ஏன் நான் அந்த வார்ம் வாட்டர் விடுறேன்னா, நார்மல் வாட்டர் விடுறத விட அந்த கொஞ்சம் வார்ம் வாட்டராக விட்டிங்கன்னா சீக்கிரமாக அது தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடும், நம்ம ஸ்கீம் வச்சிடலாம். இப்போ நான் 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம அதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு
சேர்த்துன்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். எப்போதுமே இதில் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். அப்போ தான் அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ சீக்கிரமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது இப்போ ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சாச்சு. இப்போ 15 மினிட்ஸ் ஆகிடுத்து. இதை நம்ம எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வருது ஸ்மெல்லு. நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை வந்து தூவி கார்னிஷ் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம லேசாக கிண்டி விடலாம். நல்லா உதிராக ஒன்று போல் ஒட்டாமல் வந்திருக்கு. இது 1 டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது சூப்பரான சுவையான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.